ஹை காய்ஸ், வெல்கம் பேக் டு எஃப்எஃப் கேமிங் சேனல். நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா ஏன்டா அப்டேட்டே வரல அப்படின்றத பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர் பார்த்தீங்கன்னா நம்ம அப்டேட்டு காட்டும். அந்த அப்டேட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் பார்த்தீங்கன்னா ப்ளேன்னு தான் காட்டும். ஏன்னா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறதே பார்த்தீங்கன்னா 5:30க்கு தான். வேறு அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா 5:30க்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்டேட் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னாங்க. பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஃபயரில் பார்த்தீங்கன்னா இன்னமும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்டேட்டே வரல. அதுக்கு அப்டேட் கொடுத்து நம்ம போனால் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா ப்ளேன்ற அந்த ஆப்ஷன் தான் காட்டுது. நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அப்டேட்டே பார்த்தீங்கன்னா காட்ட மாட்டேங்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா 6:30க்குள்ளே அது வந்துடும் அப்டேட்டு. அப்படியே வரலன்னா பார்த்தீங்கன்னா அது ஃப்ரீ ஃபயர் ஏதோ மிஸ்டேக்காக இருக்கலாம். எனக்கு தோணி பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் பிக் அப்டேட் நினைக்கிறேன். அதனால கூட இது வராமல் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகே கைஸ், இது சொல்ல தான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. எனக்கு தோணி பார்த்தீங்கன்னா 6:30க்குள்ளே இல்லை 6 o'clock பார்த்தீங்கன்னா மேபி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்குள்ளே கூட உங்களுக்கு வந்திருக்கலாம். சரியாக தெரில. எனக்கு தோணி பார்த்தீங்கன்னா 6:30க்குள்ளே வந்துடும். ஓகே கைஸ், அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் கைஸ்.